இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயா நிறையா கொள்ளை நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மர்ம காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், புழு காய்ச்சல்னு சொல்லிட்டு நிறையா காய்ச்சல் வந்துட்டுருக்கு. வைரஸ் தாக்குதல்னால வந்துட்டுருக்குங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கொரோனா அப்படின்ற வைரஸ் தாக்குதலில் மக்கள் ரொம்ப பீதி அடைஞ்சிட்ருக்காங்க. இந்த வைரஸுக்கு மருத்துவ ரீதியாக நம்ம சித்த மருத்துவத்தில் ஏதாவது தீர்வு இருக்குங்களா? அதாவது உலகினுடைய மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு வந்து சீனா. அது வந்து நம்மளுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முதலே நம்ம நாட்டு தமிழ்நாட்டு கூட தொடர்பில் இருந்துட்டு இருக்குது. அங்கேயும் பல மருத்துவ முறைகளும் வந்து விழிப்புணர்ச்சி இருந்தது. நம்ம நாட்டிலையும் பல மருத்துவ முறைகள் இருந்தது. இப்போ வந்து கொரோனா என்று அழைக்கக்கூடிய ஒரு வைரஸ் கொள்ளை நோய் வந்து அங்கே சீனாவை வந்து பயப்படுத்திட்டு இருக்குது. ஆனால் அது வந்து என்ன, அது எப்படி வருது அப்படின்னா, நீங்கள் வவ்வால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வவ்வாலினுடைய எச்சத்தில் வந்து அந்த கொரோனா வைரஸ் இருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து அங்கே வந்து பாம்பு கறி, வவ்வால் கறி நிறையா சாப்பிடுவாங்க. அப்போ அதனால வந்து அதனுடைய தாக்கத்தில் வந்து கொரோனா வைரஸ் ஏற்படுது. இதெல்லாம் வந்து வைரஸினுடைய, அதாவது டெரிவேட்டட், மிக பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச வைரஸ்னால வரக்கூடிய நோய்கள். அப்போ அந்த நோய்களை வந்து நம்ம குணப்படுத்த முடியாதான்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட பய உணர்ச்சி இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். நம்ம சித்தர்கள் வந்து நம்மளுக்கு வரக்கூடிய காய்ச்சல்கள், அதாவது நீங்கள் சொன்னீங்க டெங்கு, டைபாய்டு, மூளைக்காய்ச்சல் அப்படிலாம் சொன்னீங்க. இதை பற்றிய விளக்கங்களை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து நம்ம சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கான மருந்துகளையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. மொத்தமே வந்து நம்மளுக்கு உலகத்தில் வந்து வரக்கூடிய மனித இனத்துக்கு வரக்கூடிய காய்ச்சல்கள் வந்து 64 மட்டுமே. அப்போ இந்த கொரோனா வைரஸ் தாக்குதல், இந்த கொரோனா வைரஸ் என்ன செய்யுதுன்னா, நம்மளை தாக்குச்சுன்னா நிமோனியா என்று அழைக்கப்படுகிற இதயத்தை சுற்றி, நுரையீரலையும் இதயத்தையும் சுற்றி நீர் சுரப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயை உண்டாக்கும். அப்போ அதனால வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் ஏற்படும். அப்போ இந்த நீர் சுரப்புங்கிறது என்ன? வெறும் சளி. இப்போ இந்த சளி பிடிச்சதுன்னா, அதாவது சளி பிடிச்சி ஆளை கொள்கிற நோய் தான் இந்த கொரோனா வைரஸ். அப்போ இதுக்கு நம்மகிட்ட மருந்தா இல்லை, நம்மகிட்ட அருமையான மருந்துகள் இருக்குதுங்க. அதாவது சளி, இப்போ இது மூச்சு திணறல் ஏற்படு, நெஞ்சு இரும்பல் சளி ஏற்படு, அப்புறம் வந்து மெல்ல மெல்ல வந்து மூச்சு திணறலாகி ஆளை கொள்ளும். இதுக்கு வந்து நம்மகிட்ட அருமையான மருந்து இருக்குது. சிவகரந்தி சோரம்ங்கிற சளிப்பொடி இருக்குது. கொடுத்த 10 நிமிஷத்தில் வந்து அந்த தாக்கம் குறையி 1 மணி நேரத்தில் கிளியர் ஆயிரும். 3 நாள் 4 நாள் சாப்பிட்டாலே சுத்தமாக குணமாயிரும். இப்படி அருமையான மருந்து இருக்குது. இதை விட 64 காய்ச்சலுக்கும் வந்து குணமளிக்கக்கூடிய சில மூலிகை. ஒரே ஒரு மூலிகை வந்து மிளகரணை செடி என்ற ஒரு செடி இருக்குதுங்க. அந்த செடியினுடைய தலையை ஒரு 10 தலை வாயில் விட்டுமென்னா அது உள்ள வரக்குள்ளே எந்த காய்ச்சலாக இருந்தாலும் நீங்கிடும். கண்டிப்பாக. சரி. அப்போ இதுபோல் காய்ச்சல்களுக்கு எந்த காய்ச்சல் வந்தாலும் நீங்கிறதுக்கு பல மூலிகைகள் நம்ம இதுலேயே வந்து சித்த மருத்துவத்தில் மூலிகைகள் வந்து வலி நிவாரணிகள் பல உண்டு. இப்போ நீங்கள் பவளமல்லி செடி பார்த்துருப்பீங்க. அதை கஷாயம் வச்சு கொடுத்தா காய்ச்சல் நல்லா போகும். 1 வினாடியில் காய்ச்சல் நல்லா போகுது. அதுபோக வந்து உங்களுக்கு நிறைய மூலிகை, பட்படாகம், விஷ்ணுகரந்தி, சிவகரந்தை, உங்களுக்கு சுக்குக்கு மீறிய மருந்துலேயும் சுப்பிரமணியருக்கு மீறிய கடவுள் மேலேயும் சொல்லுவாங்க. சுக்கு போட்டு குடிச்சா கூட அந்த காய்ச்சல் நீங்கிறத உணரலாம். அது படிப்படியாக 2-1 நாளில் நீங்கும். ஆனால் இந்த கொரோனா வைரஸுக்கு வந்து நல்ல மருந்து சிவகரந்தை சூரணம். இது வந்து சளி வந்து இது வந்து சளி தான். இது வந்து தமிழில் வந்து சளி வந்து 32 வகையான நீர்பீனிசம் இருக்குது. 32 வகையான நோய்க்கும் ஒரே மருந்து சிவகரந்தை சூரணம். அதில் சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், உங்களுக்கு ஜடாமஞ்சள், இது மாதிரி சில நாட்டு மருந்து பொருட்களை கலந்து கொடுப்போங்க. கொடுத்தோம்னா 1 மணி நேரத்துலேயே அந்த வைரஸினுடைய தாக்கம் நீங்கிறத உணரலாம். வைரஸை கொள்றதுக்கு உலகத்தில் எந்த மருந்துமே இல்லை. ஆனால் நம்ம சித்த மருத்துவத்தில் அதிமதுரம்னு ஒரு வேறு பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தொண்டையில் வந்து அந்த அதிமதுர பொடி சாப்பிட்டோம்னா அந்த வைரஸை அழிச்சு போடும். அதாவது தொண்டைக்கட்டு, இருமல் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதுக்கு வந்து நம்மளுக்கு நிறைய மருந்து இருக்குது. துளசி, கண்டங்கத்திரி, தூதுவாழை, எத்தனையோ மருந்துகள் வந்து நம்ம இந்த சளியை கட்டுப்படுத்துறதுக்கு இருக்குது. அதில் வந்து பல மருந்துகளில் நம்ம வந்து ஏராளமான சித்த மருந்துகள் வந்து இந்த சளியை கட்டுப்படுத்துறதுக்கு இருக்குது. அதாவது சளி சம்மந்தப்பட்ட அதாவது நிமோனியா என்று அழைக்கக்கூடிய ஒரு வகையான நோய். அது வந்து கொரோனா வைரஸினுடைய தாக்கத்தினால வரக்கூடிய, அதை வந்து சாதாரணமாக சரி பண்ணலாம். இது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து வளர்த்துறதுக்கு ஆடாதொடையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆடாதொடையும் 5 மிளகும், பாடாத வாயெல்லாம் பாடும் சொல்லுவாங்க. அப்போ அருமையான மருந்துகள் பல நம்மகிட்டே இருக்குது. ஆனால் நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. அப்போ துளசி, கண்டங்கத்திரி, திப்பிலி இதெல்லாம் வந்து அருமையாக வந்து சளியை கட்டுப்படுத்தும். அதாவது இதயத்தை சுற்றி இருக்கக்கூடிய நீர் சுரப்புகளை நீக்கக்கூடிய அற்புதமான மருந்துகள் எத்தனையோ சொல்லிட்டு போகலாம். இந்த வெண்ணெய் வச்சுருக்கோம், நெய் கலைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்மகிட்ட ஏராளமான மருந்துகள் இருக்குது. அது செலவே இல்லாத பல மருந்துகள். பல நோய்கள் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து தங்களுடைய சம்பாத்தியத்தில் பல பெரும்பகுதியை வந்து மருத்துவத்துக்காகவும் தங்களுடைய நோய்க்காகவும் செலவு பண்ணி அந்த மருந்துகள் சாப்பிடும் மூலம் பல நோய்களை விலைக்கு வாங்கிக்கிறாங்க. அப்படி இல்லாமல் நம்மளுக்கு என்ன நோய், அதை எப்படி தீர்க்கிறது, அதுக்கு என்னென்ன சாதாரண மூலிகை நம்ம வீட்டை சுற்றியே இருக்குது. அப்போ அதை வந்து பயன்படுத்தணும்னா நம்ம செலவில்லாமல் வந்து நம்ம நோய்களை குணப்படுத்திக்கலாம்.
அப்போ இந்த காய்ச்சல்கள் அதே மாதிரி காய்ச்சல்கள் வந்து எல்லா வகையான காய்ச்சலையும் தீர்க்கக்கூடிய அற்புத மருந்து மிளகெண்ணெய். அந்த மிளகெண்ணெய் செடியை ஒரு 10 தலை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டிங்கன்னா அது உங்கள் அந்த காய்ச்சல் வந்து அழகாக நீங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது கூட அந்த மிளகெண்ணெய் வந்து சளி, இருமல், தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், மூட்டு வலி எல்லாமே குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து. குடல்வாய் நீக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டருன்னு கேஸ் பிரிஞ்சிட்டே இருக்கும். அவங்களுக்கு அந்த மிளகெண்ணெய் 10 தலை போட்டோம்னா அது உடனே ஸ்டாப் ஆகிடும். இதுபோல் பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய பல மூலிகைகள் இருக்குது. அதையெல்லாம் நாம் பார்த்துட்டு வரலாம். மிக அழகாக கொரோனா வைரஸை பற்றி நம்ம ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. எங்கேயோ சீனாவில் வந்து இவ்வளோ மக்கள் பீதி அடைஞ்சிட்ருக்கிற அந்த கொரோனா வைரஸுக்கு மருந்து நம்ம ஊர்லேயே இருக்குது, நம்ம இடத்துல இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இதுபோல் எல்லா வியாதிகளுக்கும் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா ஐயாவை நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா அந்த வியாதிக்கு உண்டான மருந்துகளை கொடுத்து நம்மளுடைய வியாதி நிவாரணமாகுங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மிக அழகாகவும் மிக அற்புதமான ஒரு விஷயங்களையும் நம்மளிடம் பகிர்ந்துக்கிட்ட ஐயா அவர்களுக்கு ஜீவன் தொலைக்காட்சியின் சார்பாக நன்றி.